வெல்கம் டு அவர் சேனல் டிராவல் வித் கேகே. இன்னைக்கு நான் என் பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் சென்னையில இருந்து. ஸோ இங்க வந்து ஆர்கானிக் தோட்டம் இருக்கு. இங்க ஈவினிங் ஆனா கிளிலாம் வருது. வாங்க நம்ம அதை பார்ப்போம். இப்போ வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. பேரட்லாம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம வந்து பேரட்டுக்கு வந்து ஃபீட் பண்ண போறோம். எப்படி பண்றோம்னு வந்து பார்க்கலாம். சொல்லுங்க டீச்சர், ஏதாவது சொல்லுங்க. ஸோ நாங்கள் வந்து இன்னைக்கு ஃபேமிலியாக ஈவினிங் எல்லாரும் சேர்ந்து வீக்கெண்ட் அதுவுமா இப்படி வந்து ஒரு சண்டே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்களால் முடிஞ்சதை வந்து நேச்சருக்கு செய்யுங்க. எப்பயுமே நேச்சரை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நேச்சர் வந்து நம்மளை இன்னும் சூப்பராக பார்த்துக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுமோ பேர்ட்ஸையோ அனிமல்ஸையோ அண்ட் நேச்சரை வந்து டெவலப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணி வீட்டில் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம வந்து இதே ரூரல் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மரம் இருக்கும், நிறைய செடி இருக்கும், நிறைய ஃபார்மிங் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து பேர்ட்ஸ் வந்து சாப்பிட்டுக்கும். இப்போ நம்ம வந்து அர்பன் சிட்டியில் மெட்ரோ சிட்டிஸில் என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லாக வண்டிங்களாக இருக்குது, எங்கேயுமே மரமே இருக்கிறதில்ல, அதுங்களுக்கு தண்ணியும் இருக்கிறதில்ல, சாப்பிடவும் எதுவும் இருக்கிறதில்ல. அந்த மாதிரி டைமில் நம்ம வீட்டில் வேஸ்ட் பண்ணுற சாப்பாடை எவ்வளவோ வேஸ்ட் பண்ணுறோம். அதில் ஒரு கைப்பிடி வச்சிங்கன்னா உங்களால் 2 பேர்டுக்கு வந்து ஃபீட் பண்ண முடியும். ஸோ டெய்லி வந்து உங்களால் முடிஞ்சதை உங்கள் வீட்டு மாடியில் வச்சிங்கன்னா அது வந்து சாப்பிட்டு போகும். இதே வந்து நீங்கள் சுற்றி எல்லா இடமும் நேச்சராக இருந்துச்சுன்னா நம்ம வந்து இப்படி பண்ண வேணாம், அதுவே தன்னை ஃபீட் பண்ணிக்கும், நேச்சரே தன்னை ஃபீட் பண்ணிக்கும். ஆனால் நம்ம வந்து அது இல்லாமல் எல்லா இடத்தையும் பில்டிங் கட்டுறதுனால அதை வந்து சாப்பிட முடியாது. ஸோ உங்களால் முடிஞ்சதை நம்ம என்னத்தை அழிச்சோமோ நம்மளே வந்து அதை டெவலப் பண்ணுவோம். இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா திருப்பி திருப்பி பாருங்கள்.
உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்க.